வெல்கம் டு ஹவுஸ் சமையல். இப்போ நம்ம சமைக்க போவது கிடையாது. நெஞ்சு சளிக்கு நெஞ்சில் கருமுருண்டு இழுக்கும், அதுக்காக உள்ள கஷாயம் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்வது என்று பார்ப்போம். இப்போ 5-6 கொய்யா இலை எடுத்துக்குங்க. நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்குங்க. 4 வெத்தலை, இதையும் நல்லா கழுவிட்டு வச்சுக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு 2 கிளாஸ் தண்ணி வச்சு வெத்தலை காம்பெல்லாம் அப்படி கிள்ளிட்டு இப்படி பிச்சு போட்டுக்கணும். இது கொய்யா இலை, வெத்தலையை போட்டாச்சு. இப்போ கொய்யா இலை இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். 2 பொருள் தான், வெத்தலை கொய்யா இலை, 2 பொருளை வச்சு சளியை குணப்படுத்திடலாம். நல்லா கொதிச்சிச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதித்து 1 கிளாஸ் ஆகிடுச்சி. சளி எப்போ இருக்குதோ அந்த நேரத்தில் சாப்பிடுங்க. பெரியவங்க சாப்பிட்றா இருந்தால் 1 கிளாஸ் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளை சாப்பிட்றா இருந்தால் ஒரு 1/2 கிளாஸ் கொடுக்கலாம். எந்த நேரம் வேணுமோ சாப்பிட்லாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வீசிங் ப்ராப்ளம் இருந்தால் இதை உடனே செஞ்சு சாப்பிடுங்க. உடனே நிவாரணம் கிடைக்கும். நான் இதை செஞ்சு சாப்பிட்ட பிறகு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.